ஹாய் ஹலோ வெல்கம் டு தி சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சீசனில் அதிகமாகவே குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். சளி, ஜுரம், மூக்கடைக்கிறது இந்த மாதிரி விஷயம் நிறைய நடக்கும். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலையே என்ன மாதிரியான ஹோம் ரெமெடி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாட்டி வைத்தியம்தான். ஏன்னா இது ஸ்டார்டிங்லேருந்து என் குழந்தைக்கு எங்கள் அம்மா கொடுத்தது, பெரிய பொண்ணுக்கு எங்கள் அம்மா கொடுத்தது. அது அவளுக்கு கொடுக்குறப்போ நான் 6 மாதத்துக்கு அப்புறம் மட்டும்தான் கொடுக்க அலோவ் பண்ணேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஸோ அதனால் 6 மாதத்துக்கு அப்புறம் தான் அவளுக்கு கொடுத்தோம். இப்போ சின்ன பாப்பாவுக்கு அப்படி கிடையாது. அவளுக்கு கொடுத்தாச்சு, அவளுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கக்குள்ளே நான் இவளுக்கு சாதாரணமாக எனக்கு இப்போ 2 months அவளுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அவளுக்கு அதிகமாக கோல்டு இருந்துகிட்டே இருக்குது, நெஞ்சு சளி இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அவளுக்காக தான் இந்த ரெமெடி பண்ணது. நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன், நான் உங்களுக்கு இதில் அப்லோட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி அது செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் ஒரு 3லேருந்து 4 இலை எடுத்துக்கோங்க. துளசி வந்து நல்லாவே சளிக்கு ஒரு நல்ல ரெமெடி, நம்ம கூட எடுத்துக்கலாம், பெரியவங்க கூட. துளசி இலையில் ஒரு 3லேருந்து 4 இலை எடுத்துக்கோங்க. ஐ மீன் லீஃபாக பார்த்து எடுத்துக்கோங்க. வெத்தலை வந்து பெரிய சைஸ் வெத்தலையாக இருந்தால் பாதி எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. தூதுவளையும் அப்படி தான். தூதுவளை எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அந்த முசுக்க தூதுவளை ரெண்டுத்துக்கும் லைட்டான ஒரு மைனர் வேரியேஷன் மட்டும்தான் இருக்கும். இதில் முள்ளாக இருக்கும், அதில் வந்து கொஞ்சம் சொரசொரப்பு மட்டும்தான் இருக்கும். தூதுவளை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 3லேருந்து 4 இலை. அடுத்து முசுக்கை, இது எங்கள் சைடில் முசுக்குன்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடு இந்த இலை இருந்துச்சுன்னா நீங்கள் இதையுமே பறிச்சுக்குங்க. அடுத்து நொச்சி இலையில் கொழுந்து இலையாக பார்த்து நொச்சி இலை எடுத்துக்கோங்க. ப்ளஸ் இது கூடவே சங்குப்பூன்னு சொல்லுவோம்ல, காக்கரட்டை, அதில் ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்துக்கூடவும் நம்ம மெயினாக சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தும்பப்பூவில் ஒரு 4லேருந்து 5 தும்பப்பூ மட்டும் எடுத்துக்கோங்க. நான் வெறும் அந்த ஃப்ளவர் மட்டும்தான் எடுத்திருக்கேன். சில பேர் அதை அப்படியே அந்த மொத்தமாக சேர்த்து கூட போடுவாங்க. இப்போ நான் இதில் எடுத்துருக்க பொருள் எல்லாமே வந்து மிக்சியில் போட்டு எதுவும் கிரைண்ட் பண்ண வேணாம். ஏன்னா இதை குவான்டிட்டி ரொம்ப கம்மி. இன்னொன்று மிக்சியில் பண்ணுறதை விட நம்ம கையால் இடித்து எடுத்துக்கலாம். மிளகு பூண்டு இடிக்கிறோம்ல, அதில் போட்டு கூட நம்ம நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு இடித்து எடுத்துக்கலாம். இடித்து எடுத்து நீங்கள் அதை சாராக புழிஞ்சிங்க. இந்த சாரை வந்து நீங்கள் டைரெக்டாக கொடுக்குறதுனால கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அப்படி இல்லை டைரெக்டாக கொடுக்க வேணாம், 1 வயசுக்கு கீழே இருக்காங்க குழந்தைங்க அப்படின்னா டைரெக்டாக கொடுக்க உங்களுக்கு பயமாக இருந்துச்சு, இல்லை கொடுக்க வேணாம் அப்படின்னா, நானே இப்போ சின்ன பாப்பாவுக்கு கொடுக்கறதுனால டைரெக்டாக கொடுக்கல. ஒரு இரும்பு கம்பி இல்லை கரண்டி ஏதோ ஒன்று எடுத்து நல்லா ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிங்கன்னா அதோட கார்னர் வந்து ரெட்டிஷாக மாறி இருக்கும். அந்தளவுக்கு ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த சாரை எடுத்து அந்த கரண்டி மேலே ஊற்றி அப்படியே அந்த சாரை முறிச்சிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. இதை கொடுத்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு கோல்டு நல்லாவே கிளியர் ஆகிருக்கு. 2 பேபிஸ்க்குமே அப்படி தான். இப்போ நான் இதில் எடுத்திருக்கிறது ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்திருக்கேன். என்கிட்ட இருக்குது, அதனால் மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்திருக்கேன். சில பேருக்கு சங்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும், ஸோ அதில் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்குங்க. இதில் வந்து நான் சின்ன பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 ml மட்டும்தான் கொடுக்குறேன். பேலன்ஸ் இருக்கிறது எல்லாம் பெரியவளுக்கும் கோல்டாக இருக்கிறதுனால அவளுக்கு கொடுக்குறேன். அவள் குடிச்சிருவா. சின்னவளுக்கு கொடுக்கும்போது நீங்கள் பில்லர் யூஸ் பண்ணி கூட கொடுத்துக்கலாம். ஸோ கேர்ஃபுல்லாக கொடுங்க, மண்டையில் எதுவும் ஏறிக்காமல் கேர்ஃபுல்லாக கொடுங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மேக்ஸிமம் இதை தலை குளித்ததுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்லுவாங்க. அன்றைக்கி நம்ம குழந்தைங்கள தலைக்கு குளிக்க வைக்கிறோம் அப்படிங்கும்போது நறுக்கு மருந்து அரைச்சி இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுவாங்க. கொடுத்து பாருங்கள், 100% சளி க்யூர் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நாளைக்கு திரும்ப நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.